Venus Motorcycle Tours வந்து அஜித் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. Way to see a country or a place is by motorcycle. நீங்கள் மோட்டர் சைக்கிள் ஓட்டின்னு போச்ச ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி அது லைக் அ மெடிடேஷன். பட் ஒரு இடத்துக்கு போனப்போ இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன். Ajith's interest என்னன்னா he wants the tour to be so comfortable that the customer does not have to think about anything. There are racing bikes, there are adventure bikes, there are cruising bikes. YouTube and vlogs and rides பண்ணிட்டு இருக்க ஒரு person. TTF. நான் 200 kilometers ஓட்டுறேன் per speed. நான் டே அண்ட் நைட் ஓட்டுறேன். இதெல்லாம் சேஃப்? இஸ் இட் சேஃப்? டன்சோ காரம் ஓட்டுறான், ஸ்விக்கிக்காரன் ஓட்டுறான். அந்த பைக்கும் நல்ல ஸ்பீட் போகும் இல்லை? யூடியூப் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, முக்கால்வாசியம் ஸ்டண்ட் பண்ணுறான், ஸ்ட்ரீட்டில் ஸ்டண்ட்ஸ் பண்ணுறாங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராங். ரேசிங் பைக்கை வந்து ஸ்ட்ரீட்டில் ஓட்டினா ப்ராப்ளம் தான். ஸ்டண்ட்ஸ் ஹேவ் டு பி டன் இன் அ கண்ட்ரோல்டு அட்மாஸ்ஃபியர் வித் சேஃப்டி. ரேஸ் ட்ராக் போங்க, ட்ரை பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். It's a wrong message you're sending people. I have one crazy question. ரைட் போகும்போது அஜித் சார் கூட ரைட் போக முடியுமா? பாசிபிலிட்டிஸ் இருக்கா? பாசிபிள். வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா வீனஸ் மோட்டார் சைக்கிள் அதோடைய சிவ சுவாமிநாதன் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள்? சூப்பராக இருக்கேன் சார். சார் ஆக்சுவலாக என்னென்னா அந்த வீனஸ் மோட்டார் சைக்கிள் டூர்ஸ் இது வந்து ஒரு ட்ரீசராக நாங்கள் பார்த்தது என்ன தான் ஆக்சுவலாக பண்ணுறாங்க, இதுக்குள்ளே இப்படி ஏகே சார் வந்தாங்க, இப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ்லாம் எங்களுக்கு நிறைய இருந்துச்சு. என்ன அப்படிங்கிற நீங்கள் சொல்லுங்கள். வீனஸ் மோட்டார் சைக்கிள் டூர்ஸ் வந்து அஜித் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. ஓகே. கம்பெனியோட மெயின் இன்ட்ரெஸ்ட்னா மக்களை வந்து மோட்டர் சைக்கிளில் வேறு இடத்துல கூட்டின்னு போயிட்டு மெயின் இது வந்து டூரிங். ஓகே. கைடட் டூர்ஸ்ன்னு வாங்க. இது கைடட் டூர்ஸ்னால் நம்ம ஒரு கைட் கொடுப்போம். நான் லீட் மோட்டர் சைக்கிள் ஒன்று, ஸ்வீப் மோட்டர் சைக்கிள் ஒன்று, அதுக்கு நடுவில் கஸ்டமர்ஸ் கூட்டிட்டு சேஃபாக எவ்வளோ கண்ட்ரியாக கூட்டிட்டு காமிச்சிட்டு கூட்டின்னு வருது. அது மாத்திரம் இல்லை, மோட்டர் சைக்கிள் ரெண்டல் பிஸ்னஸும் நம்ம ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். ஓ நைஸ். பட் அது இந்தியாவில் இப்போது கிடையாது. பிகாஸ் இந்தியாவில் ரெண்டல் லாஸ்ன்னு இல்லை ஃபார் மோட்டர் சைக்கிள்ஸ். ஸோ அது வர வரைக்கும் நம்ம இந்தியாவில் பண்ண முடியாது. பட் வெளிநாட்டில் நம்ம முயற்சி பண்ண போகிறோம். சூப்பர் சார். கைடட் டூர்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே 4-5 டூர் பண்ணியாச்சு. துபாய், ஒமான் ஒன்று பண்ணியிருக்கோம், வியட்நாம், தாய்லாந்து, நார்வே. இப்போ இன்னொன்று another UAE, ஒமான் நெக்ஸ்ட் வீக். பின்ன போர்ச்சுகல் இஸ் கம்மிங் அப் நெக்ஸ்ட் இயர். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்ட்ரீஸ், இன்ட்ரெஸ்டிங் வெரி பியூட்டிஃபுல் கண்ட்ரீஸ் காமிக்க முயற்சி பண்ணுறோம். நைஸ். ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஐ மீன் எல்லாருமே ரைட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம், இந்த பிளானுக்காக தான் ஏகே சார் இதுக்கு முன்னாடி ஒரு டூர் மாதிரி பண்ணி என்னென்னலாம் எப்படி நம்ம பண்ணலாம், என்னென்ன வேஸில் பண்ணலாம் அப்படிங்கிற ஏதாவது. ஸோ அவரோட ஐடியா என்னென்னா, எந்த டூர் பண்ணாலும் அவரே முதல்ல பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி, இல்லை கம்பெனிலேருந்து யாராவது நானோ வேறு டைரக்ஷன்ஸ் ஆப்ரேஷனோ யாராவது போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கணும். ஓகே. ஸோ டூருக்கு முன்னாடி அந்த ஒரு நம்மளே போய் ரெக்கேன்னு கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க இல்லையா, ரெக்கே பண்ணி எங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, எங்கே ஹோட்டல்ஸ் இருக்குது, எங்கே சாப்பிடலாம், எங்கே பெட்ரோல் பங்க்ஸ் இருக்குது, ஃபுல்லாக ரெக்கே பண்ணி. ஸோ இது வந்து அஜித்தும் நிறைய மோஸ்ட்லி எல்லாம் எங்கே போகிறோமோ அவர் பண்ணியிருக்காரு ரெக்கே. அண்ட் அது அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம இது பிளான் பண்ணுறோம். டூர் போகிறதுக்கு இந்த மாதிரியான பைக்கெலாம் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. See, this is more motorcycle has a lot of safety features. Okay. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா you've got very good suspension. ஸோ அதனால லாங் டூரிங் பண்ணும்போது மோர் கம்ஃபர்டபுளாக. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வீனஸ் மோட்டர் சைக்கிள் டூர்ஸ் இஸ் ஆல் அபவுட் டூயிங் லாட் ஆஃப் லாங் டூர்ஸ் இன் அ சேஃப் மேனர். Okay. ஸோ நம்ம இந்த மாதிரி வண்டி when we are giving it to the customers to ride, ஸோ என்னென்னா they are riding it long, safe in a very comfortable way. Okay. So the whole idea of having motorcycles which are equipped with good suspensions, better brakes,
good engines and a good service backup. The main reason edukana to make sure we're giving the best experience to customers or riders who travel with Venus Motorcycle Tours. ஸோ அடுத்து ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நீங்கள், ஐ மீன் ரெண்டல் பைக்ஸ். ரெண்டல், ஸோ இது வந்து கைடட் டு அ பிஸ்னஸ். நான் சொன்னது இன்னொன்று வந்து ரெண்டல் மோட்டர் சைக்கிள் பிஸ்னஸ். ரெண்டல் மோட்டர் சைக்கிள் பிஸ்னஸ்னால் இண்டிவிஜுவலாக குரூப்பாக இல்லாமல், சப்போஸிங் நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரிக்கு போகணும், அங்கே ஒரு மோட்டர் சைக்கிள் ரெண்ட் பண்ணி நீங்களே தானே போய் ஊர் சுற்றி பார்க்கணும்னா அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு மேப்ஸு எல்லாம் ரெடி பண்ணி ஹோட்டல்ஸ் எல்லாம் பண்ணி மோட்டர் சைக்கிளும் ஒன்று ரெண்ட் பண்ணி ரெண்டலாக கொடுப்போம் உங்களுக்கு. ஓகே, ஸோ நீங்களே தானே போய் ரைட் பண்ணிக்கலாம். ரைடர் அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே வந்து அஜித் சார் பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயம். இப்போ உள்ள ஐ திங்க் இந்த 2000லேருந்து ஐ மீன் 20லேருந்து இந்த 23 வந்து அதிக ரைடிங் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா முன்னாடி வந்து ரைடர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பெருசாக தெரியாமல் இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து அந்த vlogங்கிற ஒரு விஷயம் அதனால நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே வாங்க லடாக் போவோன்னு. ஸோ இதெல்லாம் அஜித் சார் நோட்டீஸ் பண்ணுறாரு. அதை பற்றி டாக்லாம் பேசுவீங்களா நீங்கள்? கண்டிப்பாக. அவரே நிறைய மோட்டர் சைக்கிள் ஓட்டியிருக்காரு. அவர் ரொம்ப பேஷன் இந்த பிஸ்னஸ்ஸு. Honestly, the best way to see a country or a place is by motorcycle. Okay. Because 360 view and சின்ன ரோட்ல போய் outstanding country பார்க்கலாம். Stranger people. ஆமாம். So a very motorcycling is a நீங்கள் மோட்டர் சைக்கிள் ஓட்டின்னு போகிறச்ச ஒரு நல்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணி அது லைக் அ மெடிடேஷன். பட் ஒரு இடத்துக்கு போன அப்புறம் இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் சீயிங் தட் கண்ட்ரி இஸ் ஃபேண்டாஸ்டிக். ஏன் நான் அதை கேட்குறேன்னா, அந்த ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய ரைடர்ஸ் வந்து மெச்சூர்ட் அண்ட் இம்மெச்சூர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் சில விஷயங்கள் வந்து வேறு விதமாகவும் நம்மளுக்கு இங்கே கன்வே ஆகிடுது. ஏன்னா பார்க்கும்போது ஓகே நம்மளுக்கு தேவை ஒரு சூப்பர் பைக் வாங்கணும், சூப்பர் பைக் எடுத்து நம்ம வெளில போகணும். தேர் ஆர் ரேசிங் பைக்ஸ், தேர் ஆர் அட்வென்ச்சர் பைக்ஸ், தேர் ஆர் க்ரூசிங் பைக்ஸ், தேர் ஆர் நிறைய டைப்ஸ் ஆஃப் பைக்ஸ். அது யாரும் கிளியராக அதை ரிசர்ச் பண்ணுறதில்ல. ஓகே, யூ நோ வாட் ஐ மீன். ரேசிங் பைக்கை வந்து ஸ்ட்ரீட்டில் ஓட்டினா ப்ராப்ளம் தான். அந்த பைக்கோட பொட்டென்ஷியலும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது அண்ட் நாட் சேஃப் ஆல்சோ. ஓகே, இல்லையா? ஸோ ஆஃப் ரோட் போச்சு யூ நீட் அ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பைக். க்ரூசிங் நம்ம டூர்ஸ்லாம் க்ரூசிங் பைக்ஸ் கொடுக்குறோம். ஓகே, ஸோ கம்ஃபர்டபுளாக உட்காந்து ரிலாக்ஸ்டாக போய் பார்க்கலாம். ரிலாக்ஸாக ஸோ அந்த ரைடிங் கம்ஃபர்ட்டும் இருக்குது. இடமா போர்ச்சியும் டயர்ட் ஃபீல் அந்த யூ டோன்ட் ஃபீல் டயர்ட். இதில் ஏகே சார் ரைட் பண்ண பைக்ஸ் என்னென்ன பைக்? He has ridden more or less all the motorcycles. So all motorcycles he has ridden it more or less. Okay. So he has been riding motorcycles. சொல்லிருப்பாங்கல அப்படி ஒன்னும் இருக்காது. So he loves as a motorcycling itself is something very close to his heart. Nice. It's a passion. Okay. It's something that anything to do with motorcycling he loves. There is no discrimination. சின்னதா பெருசா அப்படி இல்ல. பைக்னாலே உங்களுக்கு பிடிக்கும்பா. Motorcycle. It's a motorcycling as a whole is his passion. So that's how it is. Automobiles as a whole is his passion. என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க? ஐ மீன் அதை பற்றி பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க? ஏன்னா அவர் இப்போ ஆக்டர்லேருந்து பிஸ்னஸ்மேன் மாறி வராரு. ஸோ நிறைய இருக்குது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. ஆமாம், ஏன்னா இப்போ ஸோ ஒன்று கம்பெனி செட்டப், கம்பெனி ஃபார்மேஷன், அது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கத்தில் ரைடர்ஸுக்கு என்ன தேவைப்படும், இன்சூரன்ஸ், லைசன்சஸ், ஒரு ஊருக்கு போகிறோமானாக்கே அதுக்கு அங்கே என்ன தேவைப்படுறது, வீசாஸ், டிக்கெட்ஸ். ஸோ டே டு டே நம்ம பேசின்னு தான் இருக்கோம். டே டு டே கம்பெனி ஓட்டுறச்ச யூனோ நல்லதும் நடக்கும், நிறைய டே டு டே ப்ராப்ளம்ஸும் வரும். ஸோ அவர் ஆன் அ டே டு டே ஹீ இஸ் மானிட்டரிங் த கம்பெனி. எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க ஆக்சுவலாக. டு பி ஆனஸ்ட், ரைடுனாலே வீட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுவும் பசங்க வந்து அது வேற மாரி கன்வே ஆகிடுறாங்க. அது ஏன் அது ஏன்னா அந்த அவேர்னஸ் கிடையாது. ஆக்சுவலாக மோட்டர் சைக்கிள் ஓட்டுறது ஒன்று த்ரில்லிங்காக இருக்கலாம், ஒன்று அது கொஞ்சம் சேஃபாக ஓட்டணும். அதுக்கு அதுவும் நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம். வி ஆர் பிளானிங் ஸ்மால் ரைடிங் ஸ்கூல்ஸ். இன்ஃபேக்ட் இப்போவே நம்ம டூர்ஸ்லாம் வி கிவ் டிப்ஸ் ஆன் ஹவு டு ரைட், எப்படி என்ன பார்க்கணும், எங்கே பார்க்கணும், எப்படி ஓட்டணும். எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர்ஸ் தான் நம்ம கைட்ஸு. ஸோ அண்ட் கண்ட்ரிலேருந்து நம்ம கைட்ஸ் எடுக்கிறோம். சப்போஸிங் நம்ம வியட்நாம் போகிறோம்னாக்கா வியட்நாம்லேருந்து ஒரு local responsible experienced rider will ride with you. Okay. And அவனும் சொல்லி கொடுப்பான், இப்படி ஓட்டணும், அப்படி ஓட்டணும், எப்படி பார்த்துக்கணும்.
ஸோ என்ன பிரச்சனைனா சின்ன பசங்கள்லாம் இப்போ வண்டி வாங்கிடுறாங்க இப்போ வித்தவுட் எனி கியர் வித்தவுட் எனி ஃபோக்கஸ் ஓட்டுறாங்க. அது அவங்களுக்கும் டேஞ்சரஸ், மற்றவங்களுக்கும் டேஞ்சரஸ். ஆமாம், ஏன்னா அது டு பி ஆனஸ்ட் நான் ஒரு விஷயம் ஓப்பனாக பேசலாம். யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது அதை பார்க்குறவங்க நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. இன் குட் வே ஆர் பேட் வேங்கிற 2 விஷயம் இருக்குது. அவங்களுக்கு தேவை அந்த வாவ் ஃபேக்டர் மட்டும்தான். அதனாலேயே வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்டாம்புங்கிற ஒரு விஷயம் வந்தது. இல்லை ரைட் போகிறது வந்து ரொம்ப சேஃப் இல்லாத ஒரு விஷயம், திடீர்னு என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப ஓவர் ஸ்பீட் போகிறாங்க. தட்ஸ் வாட் யூ ஆர் ஆக்சுவலி ரைட் அண்ட் ராங். இப்போ இவங்க இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, முக்கால்வாசியம் ஸ்டண்ட் பண்ணுறாங்க, ஸ்ட்ரீட்டில் ஸ்டண்ட்ஸ் பண்ணுறாங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராங். Stunts have to be done in a controlled atmosphere with safety. Yeah. These guys are doing it on the street. That's not right. Right? What we are doing is completely different from all this. Yeah, professional. We are professional and we are taking people in a very safe, secured manner all over these places. Okay. Now, to give you an example, most of the countries that we are traveling in, we on the roads are mapped பண்ணி சேஃபான ரூட்ஸ் தான் நம்ம பிளான் பண்ணுறோம். ஓகே. அண்ட் ஸ்பீட்ஸ்னு பயங்கரமான ஸ்பீட்ஸ் எல்லாம் அங்கே பண்ண முடியாது, அண்ட் நம்ம பண்ணவும் விட மாட்டோம். யூ ஹாவ் இந்த லீட் ரைடரை க்ராஸ் பண்ண முடியாது, ஸ்வீப் ரைடரை க்ராஸ் பண்ண முடியாது. அண்ட் ஸ்வீப்க்கு பின்னாடி ஒரு வேனும் we arrange for all our tours to take luggage, to take water, to take everything for the customers. Okay. So இந்த 10 பேர் they are in between all this. Okay. And these 3 people are already constantly on touch on intercom. Okay. Okay. So we keep everything controlled. World over people are doing tours. Ajithoda interest enna, he wants the tour to be so comfortable that the customer does not have to think about anything. Appadina customer வந்து bike ஓட்டி he must enjoy the riding and the country that he is going to. Nice. We provide food, fuel, backup car, lead, sweep, எல்லாமே we provide. Okay. அந்த பேக்கேஜ் அப்படின்னா அது என்ன ரேட்ல இருக்கு சார்? அது கண்ட்ரி பொறுத்து இருக்கு. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ நீங்க அனௌன்ஸ் பண்ணது இப்போ நம்ம வந்து வியட்நாம் பண்ணோம். வியட்நாம் ஐ திங்க் ஸ்டார்ட்ஸ் அட் some $1,700. Okay. Okay. All included. This is food, hotel, motorcycle, fuel, guide, fuel, backup car, everything included. Okay. With visa? Visa and ticket is the customer's choice. Okay. We can help. நம்ம ஹெல்ப் பண்ணலாம், பட் அவங்க விரும்ப அவங்க எங்கே வாங்குறோமோ வாங்கிக்கலாம். ஓகே. ஸோ கண்ட்ரி இப்போ சப்போஸிங் நம்ம தாய்லாந்து எடுத்தோம்னாக்கே we started it at $1,360. So it depends on the country. Okay. So I have one crazy question for public. என்ன அப்படின்னா, இது வந்து யாருடைய கம்பெனி அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியும் போது, ஸோ எல்லாருக்கும் இந்த ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ரைட் போகும்போது அஜித் சார் கூட ரைட் போக முடியுமா, பாசிபிள்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கான பதில் இட்ஸ் பாசிபிள் ஆஃப்கோர்ஸ். ஓகே. மேபி உங்கள் லக் இருந்ததுன்னா போகலாம். இட்ஸ் பாசிபிள், வெரி பாசிபிள். அவரோட இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு தெரியும் மோட்டர் சைக்கிளிங்கில். ஸோ அவருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது இந்த மாதிரி டூர்ஸ் போகிறது. அவருக்கு டைம் தான் இல்லை. ஓகே. அவருக்கு டைம் கிடைக்கிறச்சா கண்டிப்பாக அவரும் டூரில் இருப்பார். ஓகே. ஐ ஹேவ் ஒன் சீக்ரெட் கொஸ்டின். அதை இப்போ ரிவீல் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, ஒரு செப்பரேட் எடிட்டிங் ஷூட்டில் ஃபார் ஹிஸ் வேர்ல்ட் டூர். யா, ஐ ஹவ் ஹர்ட் திஸ் ஆல்சோ. ஸோ ஐ கேன் ஒன்லி சே ஹீ இஸ் டூயிங் த வேர்ல்ட் டூர். கண்டிப்பாக டைம் இல்லை. இந்தியா, நேபாள், பூட்டான் அவர் முடிச்சிட்டாரு. எப்போ அவரோட ஷூட்டிங் முடிஞ்சு இப்போது பிஸ்னஸ் வேறு இருக்குது அவருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் மீதி டைம் இருந்தால் கண்டிப்பாக ஹீ இஸ் இன்ட்ரெஸ்டட் டு டூ த வேர்ல்ட் டூர். ஓகே. இல்லை இப்போ எடுத்தது டாக்குமெண்ட்ரி. சி, நானும் மோட்டர் சைக்கிள் ஓட்டுறேன்ப்பா. நான் மோட்டர் சைக்கிள் ஓட்டுறச்சும் நான் வீடியோ எடுப்பேன். அது டாக்குமெண்ட்ரியாக பண்ணுறேன்னா நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு காமிக்கிறேன். நான் இப்போதைக்கு அப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகே. இது நானும் தான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் உண்மை வேர்ல்ட் டூர் வில் ஹேப்பன் சம்டைம். ஓகே. அது டாக்குமெண்ட்ரியாக பண்ணுறாங்களா இல்லையான்னு ஐ மீன் நாட் there's no thought. பட் ஆனால் அது வரதுக்கான பாசிபிள்ஸ் நிறையவே இருக்குது. 99% இருக்குது. ஐ டோன்ட் நோ. வேர்ல்ட் டூர் ஆகிறதுக்கு 99% சான்ஸ் இருக்குது. டாக்குமெண்ட்ரியாக மாறுறதுன்னா எனக்கு தெரியாது. ஐ மீன், ஏன்னா இங்கே வெளில ஒரு மித்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு தனியாக ஒரு ரூமில் எடிட்டருக்கு மட்டும் அக்சஸ் இருக்குது. அந்த ரூமில் வந்து இது வரைக்கும் ஏகே சார் போன ரைட்ஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ரியாக எடிட் போயிட்டுருக்கு. அது வந்து
வரப்போகுது ஒரு டாக்குமெண்ட்ரியாக 1 ஹவருக்கு ஒரு டாக்குமெண்ட்ரியாக வரப்போகுது அப்படிங்கிற ஒரு மித்து இருந்துச்சு. ஸோ அதனால தான் அதை நான் இங்கே கேட்டேன். இல்லை, அதான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம், நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ். இப்போ நீங்கள் ஐ திங்க் அரேபியன் ஆடிசியோட ஃபில்மும் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கிளிப்பிங் காமிச்சாங்களா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி நிறைய எடிட்டிங் நடந்துட்டுருக்கு வேறு. பட் அது டாக்குமெண்ட்ரியாக மாறணுமாக்குன்னு தெரியல எனக்கு. பட் இஃப் இட் ஹேப்பன்ஸ் குட், நம்ம எல்லாரும் பார்க்கலாமே. கண்டிப்பாக, ஏன்னா எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு க்யூரியாசிட்டி தானே வச்சுக்கோங்க. கரெக்ட். ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் நடக்க போகிற ஃபார்முலா 4 அது நடக்க போகிறதா இல்லை தெரியலையே. ஓகே, அப்படி நடக்கும்போது ஏகே சார் வருவாங்களா, அங்கே கலந்துப்பாங்களா? பாசிபிள்? ஐ டவுட் இட் வெரி மச். இல்லை, கண்டிப்பாக ஓட்ட போகிறது இல்லை. He's not going to drive because he's in the middle of a shooting, I think now. I don't know. இப்போ இந்த மழை நடந்தது, இப்போ ஐ திங்க் ஏதோ பெர்மிஷன் இஷ்யூ இருக்குது இப்போ. ஸோ அது நடக்குமா இல்லையான்னு தெரியல எனக்கு. பட் கண்டிப்பாக அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். எல்லாருக்கும் தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சேஃப்டி. அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஏன்னா நார்மலாக ஒரு ரைடர் வந்து ஜஸ்ட் லைக் தட் எடுத்து நம்ம அப்படியே போயிடலாம். பட் ஆனால் அதுக்கு என்னென்ன வேணுங்கிறது ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி இந்த பிளானிங்லாம் யாரோ சார் நீங்களும் சாரும் சேர்ந்து பண்ணதா இல்லை எப்படி சார்? எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம். ஆப்ரேஷன்ஸ் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க தனித்தனி டிபார்ட்மெண்ட்ஸில் அவங்கவுங்க பிளான் பண்ணுவாங்க. ஓகே, அஃப்கோர்ஸ் அஜித்தோட இன்ஃபர்மேஷன், அவரும் நிறைய பைக் ஓட்டிருக்காரு, நான் நிறைய பைக் ஓட்டிருக்கேன், நமக்கு தெரியும். முக்கியமாக நம்ம வேறு கண்ட்ரிக்கு போகிறோம். இந்த கண்ட்ரியில் நம்ம லெஃப்டில் ஓட்டுறோம், வேறு கண்ட்ரியில் ரைட்டில் ஓட்டலாம். ஸோ இதே இதெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் ஒரு சேஃப்டி எஸ்ஓபி மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். என்ன ரைடருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், ரைடருக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், அந்த ஊரோட சைனேஜஸ்ஸு, அது அந்த லாங்குவேஜ் நமக்கு புரியாது. பட் என்ன சைன் பார்த்தா என்ன உங்களுக்கு என்ன புரியணும். மெயினாக we are controlling the ride. Okay. But we also give them a small briefing before and after the ride. ஓகே, இப்போ என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து வியட்நாம் வந்து ரொம்ப புதுசு. அண்ட் வந்து எனக்கு ரைடில் பெரிய நாலேஜ் இல்லை. பட் ஆனால் பைக் டிரைவ் பண்ண தெரியும். நான் வரேன், நான் ரைட் பண்ணணும்னு வரேன். ஸோ இந்த ட்ரைனிங் பீரியட் அப்படிங்கிற மாரி ஏதாவது இருக்கா? இப்போதைக்கு இல்லை. ஸோ சப்போஸிங் ஒரு புது பைக்கர் நாட் யூஸ் டு ரைடிங் கான்ஸ்டன்ட்லி, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மேபி வியட்நாம் இஸ் நாட் த கரெக்ட் country for them. We will suggest a different country. Okay. Say in the country la unnu konjam safe, roads are better, roads are more disciplined. So you first try there. Okay. Adukapra you go to a place like Vietnam. Nice. Normally in India if somebody is riding motorcycles na enga vanalum odlam. But ஜாகிரதையா ஓடணும். ஓகே, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சிம்பிள்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே டீச் பண்ணுவீங்க. இந்த சிம்பிள்ஸுக்கு வந்து இதுதான் அர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து உங்கள் 10 பீப்புள்ஸ்குள்ளே இருக்கும். அதை தவிர்த்து இங்கே இருக்கவங்களுக்கும் அங்கே இருக்கவங்களுக்கும் அந்த கம்யூனிகேட் வந்து ஃபுல் ரைடு வரைக்குமே இருக்குமா? ஐ மீன் இங்கே கார்பரேட்டில் இருக்கிறவங்களுக்கும், ஐ மீன் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கும் continuous. In fact, photos, videos, anything that is taken is immediately uploaded to the office over here. Control center here knows where we are going, what we are doing that day, எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் சைட்ஸ் பார்க்குறோம், எல்லாமே they are aware. சூப்பர் சார். அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். லைக் என்ன அப்படின்னா, நீங்கள் எனக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க ஏன்னா எல்லாருமே ரொம்ப பூமாக பேசினது ஒரு வேர்டு TTF அப்படிங்கிறது. ஸோ அவங்களோட ரைடு வந்து இட்ஸ் குட் ஆர் பேட்? TTF வாசன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அந்த vlogs அண்ட் ரைட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன். Is this the person who got into trouble recently? Yeah. I don't endorse it personally because it's a wrong message you're sending people. You should send people message of safety. நான் 200 kilometers ஓட்டுறேன் per speed, நான் day and night ஓட்டுறேன், இதெல்லாம் safe. Is it safe? Common sense is not safe, right? Yeah. So I don't endorse it personally, and I request people not to be take all this and do all these experiments with their life. Okay. Not only their life, somebody else's life. Yeah. அதனால தான் கேட்டேன். ஏன்னா நம்ம யூடியூப்ங்கிறது வந்து வேர்ல்டு வைடில் இருக்குது. நம்ம யார் வேணால் அதை பார்க்கலாம். ஆமாம், அது எப்படி வேணால் கம்யூனிகேட் ஆகும். இப்போ அது என்னென்ன ஃபஸ்ட்டே கேட்டேன். எனக்கு வீட்டில் வந்து எனக்கு இப்போ சூப்பர் பைக் வேணும், சூப்பர் பைக் அந்த டார்ச்சருக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழலாக தான் மாறுது. ஆமாம், பட் இது சூப்பர் பைக்குன்னு இல்லை தம்பி. நீங்கள் வேறு எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஓட்டினா, டன்சோக்காரன் ஓட்டுறான், ஸ்விக்கிக்காரன் ஓட்டுறான்,
அந்த பைக்கும் நல்ல ஸ்பீட் போகும்ல, அந்த பைக்கும் வீடு பண்ணும்ல. ஆமா. பட் அவங்ககிட்ட ஏன் சொல்லி கொடுக்குறவங்க இதெல்லாம்? கண்டிப்பா. கரெக்டா? பண்ணுமன்னாக்க ரேஸ் ட்ராக் போங்க, ட்ரை பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஓகே. ரைட்ல அது பண்ண வேணாம். ரைட்ல பண்ணுங்க. ரைடுங்கிறது ஒரு என்ஜாய் பண்றதுக்கு, டிராவல் பண்றதுக்கு 360 டிகிரில நம்ம வந்து அந்த இல்ல வேலைக்கு யூஸ் பண்றது. தேங்க்யூ ஸோ மச். ப்ளஷர் ஆல் மைன். தேங்க்யூ. உங்களுடைய வேல்யூபிளான டைம் எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு அண்ட் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. தேங்க்யூ. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த இடையில சொன்ன சின்ன கேள்வி வந்து எனக்கான கேள்வி தான். எனக்கு ரைட் பண்ண ஆசை, ஆனால் ரைட் பண்ணதில்லை. ஸோ அப்படின்னு என்ன மாதிரி நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. ஆஃப்கோர்ஸ் தேர் ஆர். வாங்கோ, கண்டிப்பா. என்னோட லக்கில் பார்ப்போம் ஏகே சார் இருக்காங்களான்னு. ஷூர். தேங்க்யூ சார். தேங்க்யூ ஸோ மச்.